டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நியூ ஹாலண்டில் 4710 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ஹெச்பி வந்து 47 ஹெச்பி வந்து வருங்க. வண்டியோட மாடல் வந்து 2017 மாடல் வண்டிங்க. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக எவ்வளோ மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்கன்னா 3400 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து டாப் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் கம்பெனி பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பின்னாடி ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான ஊக்கு பெட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சட்டில் கீர் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. பிரேக் டைப்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ஸ்டேரிங் டைப் வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. கிளச் டைப் வந்து டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. நீங்கள் எல்லா விதமான பயன்பாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சட்டில் கீர் ஆப்ஷனோட இருக்கிற வண்டி தாங்க. வண்டியோட புக்கு கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டேக்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியோட புக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. புக்ஸ் அண்ட் பேப்பர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏவரேஜ் 60 to 70% வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான் வண்டியோட டயர்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா. இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா TN 77 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் பக்கத்தில் கருமந்துறை பக்கத்தில் செம்பரக்கை அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டி வந்து ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட தொடர்பு எண் வந்து நீக்கப்பட்டிருக்கும். வண்டி வித்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட தொடர்பு எண் வந்து நீக்கிடுவாங்க. வண்டி வந்து விற்பனை செய்யப்பட்டதுன்னு போட்டிருப்பாங்க. இதே போன்றவங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.